குட் மார்னிங் குட்டீஸ். நம்ம இப்போ பார்த்துருக்க பாடம் நம்மை சுற்றியுள்ள விலங்குகள். அதில் பறவைகள் பற்றிலாம் போன வகுப்பெல்லாம் பார்த்தோம். இப்போவும் பறவைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இங்கே பாருங்கள். முதல்ல மைனா. மைனா நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பக்கத்தில் இருக்க காகத்தை தினைக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. மைனா நம்ம ஸ்கூலுக்கு தினைக்கும் வரும். அது ஒரு பழுப்பு கலரில் இருக்கும். பழுப்பு மஞ்சள் கலர் கலந்தா போல் இருக்கும். காக்கா மாதிரி தான் கொஞ்சம் கலராக இருக்கும். ஆனாலும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஏன்னா மஞ்சள் கலர் கலந்துருக்கிறதால ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது காகம். காகத்தை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். நல்லா என்ன பண்ணும், காக்கா கத்தி தனக்கு ஏதாவது ஒரு பொருள் கிடச்சா எல்லாருக்குமே கொடுக்கும். அந்த காகத்தை நீங்கள் அதனோட குணத்தை மட்டும் நம்ம கடைப்பிடிக்கணும். ஏன்னா ஒரு பொருள் கிடச்சா நம்ம ஒழிச்சு வச்சுக்குவோம் இல்லையா, அது போல் செய்யாமல் காகம் எப்படி மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிடுதோ அது போல் நம்ம செய்யணும். அடுத்தது சேவல். சேவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்கள் வீட்டுக்கிட்ட யாராவது கோழி வளர்த்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது சேவல்ன்றது ஆண் இனம். கோழின்றது தான் என்னது, பெண்ணினம். இந்த சேவல் காலையில் விடிகாத்தால் எழுந்து கொக்கரக்கோன்னு கூவி என்ன பண்ணும், எல்லாருமே எழுப்பி விட்டுடும். அந்த காலத்துலாம் அதை கோழி சேவல் கத்ததை வச்சு தான் எழுந்துப்பாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை, எல்லார் வீட்லேயும் சேவல்லாம் இல்லை. ஓகேவா? அடுத்தது கோழி. இவங்கெல்லாம் என்னது, சின்ன பூச்சி தானியங்கள் அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. காக்கா மட்டும்தான் என்ன பண்ணும், எல்லாத்தையுமே சாப்பிடும். ஓகேவா? அடுத்தது நாரை. நாரைன்றது ஒரு கொக்கு மாதிரி தான். அது குளத்தில் இருக்க மீனெல்லாம் தான் என்ன பண்ணும், சாப்பிடும். சிட்டுக்குருவி. இப்போ இந்த செல்ஃபோன் டவர் வந்ததால் சிட்டுக்குருவிகள்லாம் பாதி அழிஞ்சு போச்சு. அதனால் எங்கேயா 1-2 இருக்குது. அந்த சிட்டுக்குருவி பொதுவாக வீட்டில் தான், நம்ம வீட்டில் தான் என்ன பண்ணோம், கூடு கட்டும். அந்த கூட்டில் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். இப்போல்லாம் அந்த போல் அவ்வளோவா குருவியே பார்க்கறது இல்லை. காரணம் செல்ஃபோன் டவர் தான். ஓகேவா? அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், இது போல் பறவைகளை பற்றிலாம் உங்கள் அம்மா அப்பா தாத்தா அவங்கக்கிட்டலாம் இன்னும் நிறைய கேட்டுக்கோங்க. ஓகேவா? எது பறவை பார்க்குறீங்களோ இது என்னது, இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்த பாருங்கள், பறவைகள் இருக்குது. அதனுடைய பெயருடன் இணைக்கணும். முதல்ல இருக்கிற பறவை பாருங்கள், இது என்னது, இது கிளி. என்னது, கிளி இருக்குது. அது கிளின்ற வார்த்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்தா 1 2 3 4 5வது எழுத்து தான் கிளி. அதனால் அது கூட இப்படி இணைக்கணும். ஓகேவா? முதல்ல இருக்கிற எழுத்து காகம். காகம் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. நம்ம எழுத்தை படித்தே சொல்லலாம். வாத்து. 2வது வாத்து இருக்குது, அதனால் வாத்துன்றது பக்கத்தில் இருக்குது. அடுத்த மைனா. மைனா நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பழுப்பு கலர் மஞ்சள் கலர் கலந்தாப்புல இது இருக்குது மைனா. அன்னம். அன்னமே இங்கே இல்லை. கழுகு. கழுகு இருக்குது, கழுகு இது பண்ணிக்கலாம். அன்னம் கொடுத்துருக்காங்க. அன்னம் பறவையே இதில் இல்லை. ஆனால் இது என்னது, இது சேவல். ஓகேவா? அன்னம் இந்த வாத்து மாதிரியே தான் இருக்கும். அழகாக ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதான் அன்னமாக இருக்கும். இதுதான் அன்னப்பறவை. அன்னம் குண்டா வாத்து மாதிரியே தான் இருக்கும். ஓகேவா? அன்னம் அதை இது பண்ணும். உங்களுக்கு இப்போ புரிஞ்சுதா குட்டீஸ்? இது போல் நீங்கள் உங்கள் புத்தகத்தில் இருக்குது பக்கம் 109. அதை நீங்கள் இணைச்சி இது பண்ணுங்கள். மேலே பறவைகள்லாம் இருக்குது, அதை பற்றி உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சதெல்லாம் கேட்டுக்கோங்க. இது டிவியில் தொலைக்காட்சியிலலாம் கூட இதுக்குன்னு சேனல் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா?